ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் உங்களை இந்த வகுப்புக்கு வரவேற்கின்றேன். நாம் புதிய ஏற்பாடு கண்ணோட்டம் அல்லது புதிய ஏற்பாடு சர்வே, நியூ டெஸ்டமென்ட் சர்வே என்கிற பாடத்தை படித்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நாம் 7 நூல்களை புதிய ஏற்பாடிலிருந்து படித்திருக்கிறோம். இன்று புதிய ஏற்பாட்டின் 8வது நூலாகிய 2 கொரிந்தியர் நிருபத்தை நாம் படிக்க இருக்கின்றோம். புதிய ஏற்பாடிலே நாம் அறிந்தவண்ணமாக 27 நூல்கள் இருக்கின்றன. இந்த 27 நூலில் 2 கொரிந்தியர் 8வது புஸ்தகமாக வருகிறது. இந்த நூலை எழுதியவர் யார் என்றால் நாம் அனைவருக்கும் தெரிந்தவண்ணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் இதை எழுதினார் என்று நாம் உறுதியாக சொல்ல முடியும். சில வேளை சில அறிஞர்கள் மாற்று கருத்துக்களை சொல்வார்கள். ஆனாலும் இந்த நிருபத்தை கவனமாகி படிக்கும்போது அதனுடைய எழுத்து நடை, அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அனைத்துமே 1 கொரிந்தியரோடு பொருந்தி போகிறபடினாலே, மேலும் இந்த நிருபத்திலே பவுல் அதை எழுதினாங்கிற அந்த பெயர் இருக்கிறபடினாலே இதை அப்போஸ்தலனாகிய பவுல் தான் எழுதினார் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்ததாக இது எழுதப்பட்ட காலம் என்று சொல்லும்போது இது கிபி 56 எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் முதல் நிருபத்தை அவர் கிபி 55 அல்லது 56 பகுதியில் எழுதியிருந்தார் என்று கருதுகின்றோம். நாம் அதை முந்தின பாடத்தில் அதை படித்தோம். ஆகவே அவர் 55 முடிவு 56 ஆரம்பத்தில் எழுதியிருந்தார் என்றால் இது 56 இறுதி பகுதியிலே இந்த 2 கொரிந்தியர் நிருபத்தை அவர் எழுதியிருக்கலாம். அடுத்ததாக இந்த கொரிந்து பட்டணத்தை குறித்து படிப்பதாக இருந்தால் நாம் 1 கொரிந்தியரில் இதை குறித்த விவரங்களை சொல்லிவிட்டோம். ஆனாலும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் கொரிந்து பட்டணம் ஒரு வியாபார பட்டணமாக இருந்தது, ஒரு துறைமுக பட்டணமாக இருந்தது. அது மட்டுமல்ல, அது வணிக பாதை சொல்கிற பட்டணமாக இருந்தபடினாலே அங்கே அன்றைய உலகின் பல்வேறு இடங்களில் இருந்த மக்கள் வியாபார நோக்கத்தில் வருவார்கள். ஆகவே ஒரு செல்வ சிறப்பு நிறைந்த பட்டணம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் தீய பழக்கங்களை அதிகமாக கடைபிடித்த ஒரு பட்டணமாகவும் விக்கிரக வணக்கத்திற்கு புகழ்பெற்ற ஒரு பட்டணமாகவும் இருந்தது. கிரேக்க மற்றும் லத்தீன் கலாச்சாரங்கள் ஒன்றுக்கொன்று ஒத்துழைத்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையிலே வளர்ந்த ஒரு பட்டணமாக இருந்தது. இந்த பட்டணத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷத்தை அறிவித்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வசனங்களை நீங்கள் படிப்பீர்களாயில் அங்கே அந்த சபை எவ்வளமாய் ஸ்தாபிக்கப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். அவ்வளமாக அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த சபையை ஸ்தாபித்து அது ஒரு புறஜாதிகளும் யூதர்களும் கலந்த ஒரு சபையாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது பல்வேறு தேசங்களை கொண்ட பல்வேறு தேச மக்கள் அங்கு இணைந்து வாழ்ந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த சபையுடைய சரித்திரத்திலே கூட அக்கிலா பிரிஸ்கிலாவும் அங்கே இருந்ததாக பார்க்கின்றோம். அவர்கள் ரோமில் இருந்து வந்த யூதர்களாகவே இந்த கொரிந்திய சபை புறஜாதி சபை என்று கருதப்பட்டால் கூட அங்கே ஒரு சிலர் நிச்சயமாக யூதர்கள் வாழ்ந்திருந்ததை நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக இந்த நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எதற்கு எழுதினார் என்று பார்க்கும்போது 1 கொரிந்தியர் நிருபத்திலே கொரிந்திய சபையில் உள்ள ஏராளமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அல்லது அறிவுரைகளை கோரினார். பாலியல் பிரச்சனைகள், திருமண பந்தத்தில் இருந்த பிரச்சனைகள், குழு மனப்பான்மை, சபை வரங்களிலே பயன்படுத்துவதில் பிரச்சனை, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலே எழும்பிய கேள்வி, இப்படி பல பிரச்சனைகளுக்கு அவர் அங்கே ஆலோசனை கூறினார். இதனால் சிலருக்கு சற்று அப்போஸ்தலனாகிய பவுல் மீது ஒரு என்ன சொல்லலாம், வெறுப்புணர்வு ஏற்பட்டது கூட சொல்லலாம். ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், குறிப்பாக இந்த குழு மனப்பான்மையுடைய தலைவர்களாக இருந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்களில் ஒரு சிலர் அப்போஸ்தலனாகிய பவுலை நோக்கி கேள்வி கேட்டார்கள். உங்களை, அதாவது எங்கள் மீது கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அல்லது என்ன தகுதி இருக்கிறது என்கிற ரீதியிலே சில வெறுப்பு பிரச்சாரத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மீது செய்ததாக பார்க்கின்றோம். அப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்கு பதில் கொடுக்கும்படியாகவும் தன்னுடைய அப்போஸ்தல அழைப்பு மற்றும் அதிகாரத்தை தெளிவுபடுத்துவதற்காகவும் இதை எழுதினார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, முந்தின நிருபத்திலே அவர் சில பாவங்களை கடிந்து கொண்ட போது அந்த பாவத்தை செய்த பலர் மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படிப்பட்டவர்களை அவர் பாராட்டியும் எழுதுகின்றார். ஆனால் அந்த நிருபத்தினுடைய கடைசி பகுதியிலே வேறு சிலர் மீண்டும் கடின மனதோடு வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது
அவர்களை உறுதியாக வந்து அவர்களுக்கு சில கடுமையான எச்சரிப்புகளை கொடுக்கிற நோக்கத்தில் அவர் அதை எழுதியிருக்கிறதையும் காண முடியும். அடுத்ததாக இந்த 2 கொரிந்தியர் நிருபத்தினுடைய முக்கிய வசனம் என்று பார்க்கும்போது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17 19 வசனங்கள் பகுதியை நாம் படிக்க முடியும். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவைகளெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார் என்று சொல்கிறார். இவ்விதமாக இந்த நிருபமானது கிறிஸ்துக்குள் ஒரு மனிதன், அதாவது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மேசியா என்கிறதை ஒரு நம்பும் போது அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான் என்பது மட்டுமல்ல, பாவியாக இருக்கின்ற அந்த மனிதன் பரிசுத்த தேவனோடு ஒப்புரவாகக்கூடிய நிலையையும் பெறுகின்றான் என்பதை சொல்வதோடு நில்லாமல், அந்த ஒப்புரவாக்குதல் கிறிஸ்துக்குள் மட்டும்தான் கிடைக்கிறது என்பதை சொல்லி, அந்த கிறிஸ்துவுக்கு கிடைக்கிறதான அந்த ஒப்புரவாக்குதலை, அந்த மகிமையான ஊழியத்தை செய்வதற்கு தன்னை ஆண்டவர் அழைத்தார் என்பதையும் அவர் அங்கே சொல்கின்றார். அவர் மட்டுமல்ல, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததன் மூலம் உலகத்தில் உள்ள பாவிகள் மனம் திரும்பும் போது தேவனோடு ஒப்புரவாக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியை சொல்வதற்குத்தான் நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அடுத்ததாக முக்கிய சொல் என்று சொல்லும்போது இந்த 2 கொரிந்தியர் நிருபத்திலே ஆறுதல் என்கிற வார்த்தையும் பாடுகள் என்கிற வார்த்தையும் கருதப்படுகிறது. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் பல்வேறு இடங்களிலே துன்பப்படும் போது தேவன் அவனுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவராக இருந்ததை அவன் சொல்கின்றான். அடுத்ததாக முக்கிய கருத்து என்று சொல்லும்போது கிறிஸ்துவால் உண்டாகும் புது சிருஷ்டி. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கான் என்று சொன்னமாக, கிறிஸ்துக்குள் ஒரு புது சிருஷ்டி எப்படி சிருஷ்டிக்கப்படுகிறான் என்பதை மையமாக கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இந்த 2ஆம் நிருபத்தை தன்னுடைய அப்போஸ்தல ஊழியத்தையும் அங்கீகரித்து எழுதும்போது வலியுறுத்துகின்றார். அடுத்ததாக இந்த நூலுடைய இறையியல் முக்கியத்துவம் என்று சொல்லும்போது 3 முக்கியத்துவமான இறையியல் அங்கே வலியுறுத்தப்படுவதாக பார்க்கின்றோம். 1, கிறிஸ்துவினுடைய தெய்வீகத்தன்மை என்று சொல்ல முடியும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை படிப்போம். தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்று பார்க்கின்றோம். இங்கே தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்து, ஆகவே கிறிஸ்துவில் இருக்கிறதான தெய்வீகத்தன்மையை வலியுறுத்துகிற ஒரு இறையியல் பார்வை இந்த நூலிலே இருக்கின்றது. அடுத்ததாக கிறிஸ்து மட்டுமே பாவியான மனிதனை புதுப்பிக்கிறார் என்கிற கருத்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஏற்கனவே நாம் படித்த வசனம் தான், எனினும் மீண்டும் நாம் அதை படிப்போம். 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆகவே ஆதாமுக்குள் பழமையாய் போன, ஆதாமுக்குள் விழுந்து போன, ஆதாமுக்குள் பாவியாக போன ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்குள், உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்குள் மட்டுமே அவனை புதுப்பிக்க முடியும், அவன் புது சிருஷ்டியாக முடியும் என்கிற இறையியல் கருத்தையும் இந்த நூல், இந்த நிருபம் வலியுறுத்துகிறது. அடுத்ததாக இந்த நூலிலே ஒரு கிறிஸ்தவ வாழ்வினுடைய நடைமுறை இறையியல் வலியுறுத்தப்படுகிறது. அது எங்கே என்றால் 8ஆவது அதிகாரம் மற்றும் 9ஆம் அதிகாரத்தை நாம் முழுமையாய் படிப்போமானால், எருசலேம் நகரிலே துன்பப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு பிற சபைகள் தங்களால் இயன்ற நிதி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நிதி பிரிக்கும் போது அல்ல நிதியை திரட்டும் போது அதில் எந்த கட்டாயத்தையும் அங்கே அவர்கள் கொடுக்கவில்லை. ஒரு அன்பின் வேண்டுகோளாக அங்கே கொடுக்கப்படுகிறது.
அந்த அன்பின் வேண்டுகோளுக்கு சபை செவி சாய்த்து நிதியை திரட்டுகிறதை பார்க்கிறோம். இதிலிருந்து ஒரு இறையியல் உண்மை என்னவென்றால், சபையானது ஒரு ஊருக்கான அமைப்பை போல தெரிந்தாலும் அது உலகளாவிய கிறிஸ்துவின் சரீரமாகிய அமைப்பாக காணப்படுகிறது. கொரிந்திய சபை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இயங்கிய சபை. ஆனால் அது எருசலேமிலே இயங்கிய இன்னொரு சபைக்கு உதவி செய்வதற்கு முன் வருகிறது. இங்கிருந்து ஒரு நடைமுறை இறைகள் நமக்கு கற்றுத்தரப்படுவது என்னவென்றால், சபையானது ஒவ்வொரு சபையும் தனித்து இயங்கினாலும் அது சபையாய் கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறபடினாலே அது உலகளாவிய பார்வை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். எந்த சபையும் தன்னைத்தானே தன்னுடைய செயல்களை மட்டும் கவனிக்கிற ஒரு சபையாக இருந்துவிடக் கூடாது. அப்படியானால் நாம் 1 கொரிந்தியரில் படித்தவண்ணமாக அது சபையாகிய உலகளாவிய சரீரம் சரியாக இயங்க முடியாமல் போகும். ஆகவே ஒரு சபைக்குள்ளாகவும் ஒரு விசுவாசி சரீரத்தின் அவயமாக இயங்க வேண்டும். அதுபோல ஒவ்வொரு சபையும், ஒவ்வொரு இடங்களில் இருக்கிற சபையும் உலகளாவிய பார்வை கொண்ட சபையாக, ஒருவருக்கொரு உதவக்கூடிய சபையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆழமான நடைமுறை இறையியல் இந்த 8 மற்றும் 9 அதிகாரங்களிலே 2 கொரிந்தியர் புத்தகத்திலே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த நூலுடைய வரையறை என்று சொல்லும்போது, அல்லது அவுட்லைன் என்று சொல்வதானால், இதை 5 பெரும் பிரிவுகளாக பிரிக்க முடியும். 1 அறிமுகம் மற்றும் வாழ்த்து, 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வருகிறது. அடுத்தது பவுலுடைய அழைப்பு மற்றும் ஊழியத்தை குறித்து 1ஆம் அதிகாரம் 3 தொடங்கி 7ஆம் அதிகாரம் 16 முடிய உள்ள வசனங்களிலே தன்னுடைய ஊழியத்தையும் அழைப்பையும் குறித்து அவர் விவரிக்கின்றார். அடுத்ததாக 3வது பெரும்பிரிவாக கொடுத்தலின் மேன்மை என்பது குறித்து 8ஆம் அதிகாரம் 1 தொடங்கி 9ஆம் அதிகாரம் 15 முடிய உள்ள வசனங்களிலே மிக ஆழமாக அவர் விவரிக்கின்றார். 4வது பிரிவாக பார்க்கும்போது அப்போஸ்தல ஊழிய அதிகாரத்தை, அதாவது அவருடைய அப்போஸ்தல ஊழிய அதிகாரத்தை 10:1 தொடங்கி 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முடிவுள்ள பகுதிகளிலே அவர் அதை சொல்கின்றார். அடுத்து 5வது முடிவுரை வாழ்த்து பகுதி 13ஆம் அதிகாரம் 11 தொடங்கி 14 உள்ள பகுதிகளிலே முடிகிறது. இவனமாக இந்த நூலை, அதாவது இந்த நிருபத்தை 5 பிரிவுகளாக பிரித்து புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த நூலிலிருந்து நாம் தலைமைத்துவ கோட்பாடு என்று படிக்கும்போது குறிப்பாக 2 தலைமைத்துவ கோட்பாடுகள் மேலோங்கி நிற்கிறது. நம்ம ஏற்கனவே எல்லா நிருபங்களிலும் அல்லது எல்லா பைபிள் நூல்களிலும் படிக்கும்போது எல்லா நூல்களிலுமே சிறந்த தலைமைத்துவ கோட்பாடுகள் இருக்கின்றன. நாம் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன சொல்றோம்னா, பைபிளே ஒரு தலைவனை உருவாக்க ஆண்டவர் எழுதின நூல் தான். ஏனென்றால் முதல் தலைவனாக ஆதாமை அவர் படைத்தார். ஆனால் அவன் தோல்வியடைந்தபடினாலே அவனுடைய சந்ததியிலிருந்து நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அதற்காக அவர் இஸ்ரேல் தேசத்தை தெரிந்து கொண்டார். ஆனால் அவர்களும் அதிலே தோல்வியடைகிறார்கள். ஆனால் இறுதியாக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக சபை என்கிற அமைப்பின் மூலம் நல்ல தலைவர்களை உருவாக்கி சபைக்கும் கொடுக்க வேண்டும், நல்ல தலைவர்களை உருவாக்கி குடும்பம் என்கிற அமைப்புக்கு கொடுக்க வேண்டும், நல்ல தலைவர்களை உருவாக்கி தேசம் என்கிற அமைப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த பைபிள் எழுதப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். அந்த கோணத்தில் இருந்து நாம் பைபிளை அணுகுவோமானால் 2 கொரிந்தியர் புஸ்தகம் முக்கியமான 2 தலைமைத்துவ கோட்பாடுகளை சொல்கின்றது. 1, ஒரு தலைவனாக இருக்கும் பட்சத்தில் தலைவனுக்கு எதிர்ப்புகள் தவிர்க்க முடியாதது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்திய சபை அவன்தான் சுவிசேஷம் கூறி சபையை ஸ்தாபிக்கின்றான் பாருங்கள். ஆனால் அதே கொரிந்திய சபையிலிருந்து அவனுக்கு எதிர்ப்பு எழும்புகிறது. ஆகவே தலைவனுக்கு எதிர்ப்புகள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் ஒருவேளை தான் உருவாக்கியுள்ளதே வரலாம் என்பதை இந்த நிருபம் காட்டுகின்றது. ஆனால் கிறிஸ்துக்குள் உள்ளான அன்பினாலும் கிறிஸ்துக்குள் உள்ள பொறுமையினாலும் அந்த எதிர்ப்புகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். அதை கனிவோடு கவனமாக கையாண்டு ஒரு ஒப்புரவாக்குதலையும் நாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட அவர்களை எதிர்த்தவர்களுக்கு உறுதியான பதிலை கொடுத்தார். ஆனால் அவர்களோடு அவர் கிறிஸ்து ஒப்புரவாக்கியது போல தன்னையும் ஒப்புரவாக்குவதற்கு அவர் தயாராக இருந்ததையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஒரு கிறிஸ்தவ தலைவன் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டும். அதே நேரம் அந்த எதிர்ப்புகளை
கவனமாக அணுகி ஒப்புரவாகுவதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமான ஒரு தலைமைத்துவ கோட்பாடு என்னவென்றால், துன்பப்படும் சக கிறிஸ்தவர்களை உலகில் எங்கிருந்தாலும் கண்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கு சக கிறிஸ்தவர்களை உற்சாகமூட்டக்கூடிய பண்பு உடையவராக இருக்க வேண்டும். துன்பப்படும் கிறிஸ்தவர்கள் எந்த சபையிலே எந்த தேசத்தில் இருந்தாலும் அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கான வழிகளை அல்லது முறையை உலகளாவிய சபைக்கு கொடுக்கவும் உற்சாகமூட்டவும் திறனுடையவர்களாக ஒரு கிறிஸ்தவ தலைவன் இருக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான 2 தலைமைத்துவ கோட்பாடுகளை நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆகவே இந்த 2 கொரிந்தியர் நூலை குறித்து சுருக்கமாக நாம் இங்கே படித்திருக்கின்றோம். விரிவாக நாம் வருகிற நாட்களிலே வகுப்புகளில் படிப்போம். அதை நீங்கள் அதுவரை நீங்கள் ஒரு ஆலோசனை கூறுகிறேன், தொடர்ந்து நீங்கள் இந்த நூல்களை வாசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு கொரிந்தியர் நூல் அல்லது வேதாந்தத்தின் நூல்களை வாசிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வேத அறிவு உருவாகும். வேத நீங்கள் வாசிக்கும் போது சில இடங்களில் உங்களுக்கு கேள்வி எழும்பலாம். அந்த கேள்விகளுக்கு நாங்கள் பதில் பெற எப்போதும் ஆயத்தமாக இருக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.